இப்போ பட்டாயிலேருந்து கோலாண்டு போகிறோம். கடல் கொஞ்சம் வெளிப்பாக தான் இருக்குது. போலான்லேருந்து ரிட்டன் வர கப் போட்டுங்க. அவங்களே சொல்லியிருப்பேன். இங்கே வந்து 2 வகையான போட்டு போகும். ஒன்று ஸ்பீட் போட்டு, ஸ்பீடு போட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 பாட்டு ஆகும். இது நம்ம நார்மல் போட்டில் இந்த மாதிரி போகிறது வந்து 30 பாட்டு தான். அதில் இப்போ வருது பாருங்கள், இதுதான் வந்து ஸ்பீட் போட்டு, இதுதான் 300 பாட்டு. காரணம் இது ஒரு வேகமாக வர்றதுனால சும்மா நார்மலாகவே போகலாம். கடல் பாருங்கள் எவ்வளோ கொந்தளிப்பாக இருக்குன்னு. நான் இந்த கை காட்டுறேன், சின்ன ராப் மாதிரி அதில் கொண்டு போகிறாங்க. கட்டிக்கிட்டு இருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மாதிரி போயிட்டுருக்கு.
கடல் கொந்தளிப்பாக இருக்கானே இப்படி தான்.